దేవుడా దేవుడా ఏలమ్మ దేవుడా. బాగుందా? ఏదో ఉమా రెండుకై ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் இப்போ போயிட்டுருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு. உமாக்கும் அம்மாக்கும் செக்கப் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன். நான் போனால் நிறைய விஷயம் வந்து டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மாவுக்கு அவ்வளோவா பேச வராது. ஸோ அதனால் எப்போவுமே அம்மா செக்கப் கூட போய் தான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியும் அம்மாவோட ஹெல்த் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அம்மாவுக்கு மட்டும் இல்லாமல் உமாக்கும் வந்து மந்த்லி செக்கப் பண்ணுவோம். ஸோ ஈச் அண்ட் எவ்ரி மந்த் வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்து ஆயிருக்கு, அப்புறம் என்ன மெடிசன்ஸ் சேஞ்ச் பண்ணலாம் வந்து அவங்க பார்த்து கொடுப்பாங்க. இந்த வாட்டி உமாவை நிறைய அப்ரிஷியேட் பண்ணாங்க. நிறைய வந்து அவள் இம்ப்ரூவ் ஆயிருக்கா, நிறைய அவளோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி ரொம்ப டாக்டர் அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, அம்மாவை செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு டேப்லெட்ஸ்லாம் வந்து ரெகுலராக சாப்பிடக்கூடிய டேப்லெட்ஸ் திருப்பி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ சாப்பிட கிளம்பிடலாம். కూర్చోడా ఉమా అక్కనే బాగుందా? చాలా బాగుంది. ఏదో ఉమా பார்த்துட்டியா டாக்டரை? பேக் ஃபுல்லாக மாத்திரை தான். ஆமாம், சாப்பிட போகிறோமா? சாப்பிட போகணும். இப்போ வந்து கேன்டீன் போய் சாப்பிட்லாம். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாதப்போ இந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அப்போ எங்கள் ஒரு குட்டி பிள்ளையார் கோயில் இருக்கும். ஸோ அவர்கிட்ட வேண்டிக்கிட்டே தான் நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போனேன். ரொம்ப பயம், அழுதுகிட்டே, என்ன சொல்கிறது, என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருந்துகிட்டே இருக்குது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அதே ரோட்டில் ரொம்ப ஹாப்பியாக போகிறேன். దేవుడా దేవుడా ఏలమ్మ దేవుడా చూడదు எங்க அப்புறம் அப்புறம் ஜாலியாக பேசிக்கிட்டு நாங்கள் கேன்டீன் போனோம். அங்கே போயிட்டு நல்லா சாப்பிட்டோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து விலையெல்லாம் ரொம்ப நார்மலாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ டைம் கூட கரெக்டாக ஒரு 2:30 மணி ஆகிடுச்சு. வெளியில் போய் சாப்பிட முடியாது, ரொம்ப லேட் ஆகிடுன்னு சொல்லிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டோம். உமா ரொம்ப பசியாக இருந்த பாவம். ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வளையலுக்கு ஒரு கதையே இருக்குங்க. இந்த வளையல் நான் வாங்கினப்போ எங்கள் அம்மா ரொம்ப நல்லா இருக்கு ஆஷா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்த வளையல் பார்க்குறப்பல எங்கள் அம்மா ஆசைப்படுறத ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். அவங்க வீட்டுக்கு வந்து ஹெல்த்தியாக வந்ததுக்கப்புறம் இதே வளையல் வந்து திருப்பி கொடுக்கணும், போட்டு அவங்க அழகு பார்க்கணுன்னு ஆசை இருந்தது எனக்கு. இது கவரிங் தான். இது வந்து எவ்வளோக்கு வாங்கணும்னு ஞாபகம் இல்லை. பட் எங்கள் அம்மாவுக்கு அந்த வளையல் மேலே அவ்வளோ ஆசை. எவ்வளோ கோல்டு வச்சுருந்தாலும் கவரிங்க்கு எங்கள் அம்மாவுக்கு ஏன் தான் அவ்வளோ க்ரேஸ் போகுதுன்னு தெரியல. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தப்போ கூட நான் கையில் ஒரு வளையல் போட்டிருந்தேன். அதை பார்த்து கூட ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னாங்க. எனக்கு அதுலேருந்து அந்த வளையல் பார்க்குறப்போலாம் அழுகு வந்துகிட்டே இருக்கும் எங்கள் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருந்த டைம்லலாம். ஸோ அதை அப்படியே கழட்டி வச்சு எங்கள் அம்மா வந்தோடனே அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ என்ன தான் நம்ம அம்மாக்கள் வந்து கோல்டு வச்சுருந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த கொஞ்சம் கவரிங் மேலே ரொம்ப ஆசை வருது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து எந்த இடத்துல இருந்தாலும், நம்ம இவான் கூட இருந்தால் கூட அம்மா கூட இருக்கிறப்போ அது தனியாக ஒரு ஃபீல், ஒரு ஹாப்பியாக, ஒரு என்னமோ ஒரு உற்சாகம், இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ அம்மா கூட உமா கூட இருக்கிறப்போ திருப்பி நான் வந்து என் கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்தோனோ அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு சேஃப் அண்ட் ஃபீல், ஒரு செக்யூர்ட் அண்ட் ஃபீல் கிடைக்கும். அப்புறம் அம்மா ஃபேஸ் அப்புறம் கருத்து போயிடுச்சுங்க, ஏன்னு தெரில. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் ஃபேஸில் ஒரு மாதிரி டார்க் ஆகிடுச்சுன்ட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்க்ரப்பர் அப்புறம் ஆலிவேரா ஜெல் இதெல்லாம் கொடுத்தேன். நம்ம தான் அம்மாவை பார்த்துக்கணும். ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்றப்போ நம்ம சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ அதனால் அம்மா ஃபேஸ் பேக் போகிறதுக்கு அந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன். அப்புறம் கேன்டீனில் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ டைம் ஆகிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. நான் வீட்டில் விமான் குட்டியை விட்டுட்டு வந்திருக்கேன். அவனும் வந்து நான் இல்லைனா தூங்கவே மாட்டான். ஸோ அம்மா கேப் புக் பண்ணி பார்த்தேன், 4 கேப் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து நம்மளுக்கு கை கொடுக்குறது யார் அப்படின்னா நம்மளோட ஆட்டோக்காரர் தான். ஸோ அழகாக வந்து அவர்கிட்ட பேசி அம்மா வந்து வீட்டுக்கு சேஃபாக அனுப்பிச்சாச்சு. என்னதான் இருந்தாலும் நம்ம ஆட்டோக்காரர் பண்ணுற ஹெல்ப் மாதிரி சமயத்துக்கு மற்றவங்க பண்ண மாட்டாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ఇంటికి ఫోన్ చేయి, డబ్బులు పెట్టుకోంగ. அப்புறம் இந்த இடத்துல தான் நான் வந்து அம்மாவை வந்து அட்மிட் பண்ணிவிட்டு காலையில் வந்து டீ குடிக்க வந்தப்போ என்ன, அதாவது ஆளுக்கு ஃபோன் பண்ணி இஷ்டத்துக்கு பேச வேண்டியது இதெல்லாம் நிறைய பண்ணாங்க. சுற்றி இருக்கிறவங்க பயமுறுத்துவாங்க. ஸோ நம்மளை வந்து கன்சோல் பண்ணாமல் தைரியம் கொடுக்காம நிறைய பேர் பயமுறுத்துவாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து பயமுறுத்துனாங்க. அம்மாவுக்கு எதாவது ஆகிடுமோன்னு ஒரு பயத்தோடு இருந்தேன். பட் கடவுள் என்னை கைவிடவே இல்லை. இப்போது அம்மா ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கிறது இதே அந்த இடத்துல உட்காந்து நான் அம்மாவை சென்ட் ஆஃப் பண்ணிட்டு ரசிச்சுட்ருக்கேன். ஸோ இப்போ வீட்டுக்கு போயிடலாம்.
என்ன பண்ற அண்ணன்? நான் அம்மாவை வந்து வீட்டுக்கு அமுச்சிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கு 3:30 ஆகிடுச்சுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரேவந்த் ட்ரெஸ் எல்லாம் கட்டிட்டு ரெடியாக வச்சுருந்தேன். நான் குளிப்பாட்டிட்டு விவானை ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கரெக்டாக வந்து வீட்டிலேருந்து ஒரு 5:30 போல் கிளம்பிட்டோம். நான் விவானுக்கு வந்து இந்த பேட்ரி கார் வாங்கிறதுக்கு நிறைய இடத்துல வந்து நான் சர்ச் பண்ணி தாங்க பார்த்தேன். ஏன்னா வந்து டக்குன்னு வாங்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு புரஷிவாக்கத்தில் இஸ்மாயில் ஸ்டோர்ஸ் அப்படின்னு ஒரு ஷாப்பில் ரொம்ப நார்மல் ப்ரைஸ்லேயும் நிறைய வெரைட்டிஸும் வச்சுருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சர்வீஸ் மெயினாக நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. கம்பேரிட்டிவ்லி என்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய வந்து லோ பட்ஜெட்டடாக கூட நம்மளுக்கு நிறைய கார் அண்ட் ஜீப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால தான் மெயினாக எந்த ஷாப் சூஸ் பண்ணேன். ஸோ நாங்கள் வந்து சேர பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 6:37 போல் ஆகிடுச்சுங்க. பட் அங்கே ஸ்டாஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒன்றுமே நல்லா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. விவானுக்கு எது ஆப்டாக இருக்கும், எது கரெக்டாக இருக்கும், என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் என்ன நான் சொன்னப்போ அதுக்கேற்ற மாதிரி என் பட்ஜெட்டை நிறைய காமிச்சாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4000 ருபீஸ்லேருந்து பேட்டரி கார் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்புறம் வண்டியெலாம் அதாவது 2 வீலர் அந்த பைக் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2500 ஸ்டார்ட் ஆகுது. வேரியஸான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நல்லா குவாலிட்டியாக ரொம்ப ஹம்பிளாக ஒரு ஸ்டாஃபும் அவங்க வந்து நடந்துக்கிட்டாங்க. ஏன்னா நமக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும், நம்ம கேட்குறப்ப ரொம்ப பொறுமையாக வந்து எடுத்து சொல்லணும். ஸோ நிறைய வந்து நம்மளுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. பட் நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து குட்டீஸ்க்கு இந்த மாதிரி வாங்கணும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நிறைய டவுட்ஸ் நான் அவர்கிட்ட கேட்டேன். அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பைக், ஜீப், கார் நிறைய வேரியஸான மாடல்ஸில் வச்சுருக்காங்க. நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி நான் சொல்கிற மாதிரி மற்ற ஷாப்ஸ் தான் நான் விசாரிச்சதுல எங்கே கம்மியாக இருக்குது. இப்போ நீங்களே பாருங்கள். ஸோ நம்ம விவானுக்கு பார்த்தீங்கன்னா பர்த்டே டைம்லேயே வந்து ஒரு ஜீப் மாதிரி வாங்கலாம்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஏன்னா வந்து அந்த என்ட்ரியில் வந்து கூட்டு வரலான்ட்டு. பட் கொஞ்சம் வளர்றட்டோன்னு நடக்கிற டைமில் வாங்கினா அவனுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். நம்மளும் வந்து வாங்கி கொடுத்ததுக்கு அவன் யூஸ் பண்ணுறதுக்கு சந்தோஷமாக இருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம அந்த 4000 ருபீஸ் கார் இருக்குன்னு சொன்னாங்க, அதை பார்த்துடலாம். ஏன்னா வெளியில் பெரிய ஷாப்ஸில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 4000 ருபீஸ் காரே கிடைக்காது. இங்கே தான் வந்து ரொம்ப நார்மலாக கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அதில் பார்த்துடலாம். 4000 ருபீஸ்க்கு எந்த கார் இருக்குது? ஸோ இந்த கார் ஸோ இது பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ் வரும் இது. சரிங்களா? நம்ம பட் இன்னும் வந்து நீங்கள் நம்ம சேனல் பேஜ்னா டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது கண்டிப்பாக. ஓகே. ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 4000 ருபீஸ் கொடுக்குறாங்க. நம்ம சேனல் பேர் சொல்லிட்டு வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இன்னும் 10% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் நேரில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து அவ்வளோ கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. பட் நான் குறிப்பிட்ட டைமில் வந்து முடிஞ்சளவுக்கு எல்லாம் கவர் பண்ணுறேன். பட் நீங்கள் ஸ்டேட் ஆஃப் ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஐடியா கிடைக்கும். குவாலிட்டி எப்படி இருக்குது, இதோட மெட்டீரியல் எப்படி இருக்குது, எப்படி வந்து நம்ம உட்காந்து புல்லிங் பவர் எப்படி நீங்கள் பார்த்துக்கலாம். ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6, 7, 5 அப்படியே 8, 9, 10, 11, 12 வரைக்கும் இருக்குது காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சில மாடல்ஸ் தான் நான் காட்டுறேன். உங்களுக்கு பாருங்கள், இந்த மாடல் வந்து உங்களுக்கு 7500 ருபீஸ் வரும். இதில் ரிமோட் ஆக்சஸும் வரும், செல்ஃப் டிரைவும் இருக்குது. ரிமோட்லேயும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே. நம்ம குழந்தைய உட்கார வச்சுட்டு குழந்தை ஓட்டத்தெல்லாம் 1 இயர் பேபி 2 இயர் பேபிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ரிமோட்டில் ஒயர்லெஸ் ரிமோட் வரும். இந்த மாதிரி நம்ம ஸ்மார்ட்டாகவே இருக்கும். உங்களுக்கு ஃபார்வர்ட் பேக்வர்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், கிளியராக. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரைட் லெஃப்ட்டு ஃபார்வர்ட் பேக்வர்டு. அதே மாதிரி செல்ஃப் டிரைவுக்கும் வந்து கீழே நம்ம ஒரிஜினல் கார் மாதிரி ஆக்சிலேட்டர் இருக்கும் உங்களுக்கு. இங்கே ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான் மெயின். வந்து சர்வீஸ் இருந்தால் தான் வந்து நம்ம கஸ்டமர்ஸ் வந்து ரொட்டீனாக நம்ம கையில் வந்து ஃப்ளோட்டிங்காக இருப்பாங்க நம்ம கையில். அதனால் சர்வீஸ் சப்போர்ட் இருக்குது கண்டிப்பாக. எந்த இஷ்யூ வந்தாலும் நீங்கள் பண்ணி எந்த இஷ்யூ வந்தாலும் பண்ணி தருவாங்க. சரி. இது எத்தனை கேஜி பேபி வரல உட்காரலாம்? இதில் வந்து 5 இயர்ஸ் வரைக்கும் உட்காரலாம். ஒரு 25 கேஜி 30 கேஜி இதிலே வச்சுக்கலாம். இதோட பிரைஸ் 7500 ருபீஸ் வரும். ஓகே. அதுலேயே கலர் அவைலபிள் பார்த்தீங்கன்னா ரெட், ப்ளூ அந்த மாதிரி நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. இதுவும் சேம் மாடல் தான். சேம் மாடல். அதே மாதிரி கலர் அவைலபிள் இருக்குது. நேரில் வந்து பார்க்கணும், விசிட் பண்ணால் தான் நம்மளோட ஃபுல் நம்மளுக்கு அந்த குவாலிட்டி என்னன்னு தெரியும், நம்ம என்ன தரோன்னு தெரியும் குவாலிட்டியாக. மெயினாக இங்கே வந்து காரணம் வந்து ஜீப் பார்க்கலாம் தான். விவானுக்கு ஜீப் தான் ரொம்ப பிடிக்கும். விவான் இங்கே பாரு, இங்கே பாரு, உட்காரியா? உட்கார வைக்கலாம். இதோட பிரைஸ் என்ன சார்? இது வந்து உங்களுக்கு 15000 வரும் உங்களுக்கு. இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு? ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூல் பேட்டரி, டியூல் மோட்டரு, ஃப்ரண்ட்டில் வந்து விண்ட்ஷீல்டில் லைட் எல்லாம் வந்துடும் உங்களுக்கு கலர்ஃபுல்லாக. பென்ஸ் மாடல் அது உங்களுக்கு ஒரிஜினல் லோகோ மாதிரி பென்ஸ் லோகோ வந்துடும் உங்களுக்கு. கலர் வந்து மெட்டாலிக் ஃபினிஷ் ரெட். நம்ம ஆட்டோமேட்டிக் நம்ம அந்த மாதிரி ரிமோட் ஆக்சஸ் வயர்லெஸ் ரிமோட் ஒவ்வொரு மாடலுக்கு ஒவ்வொரு மாதிரி வரும் ரிமோட்டு. அது மாதிரி நம்ம ரிமோட் ஆக்சஸும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கை பிடிச்சிக்கோ விவான், ரெண்டு கை பிடிச்சிக்கோ.
ஹாரன் மியூசிக் எல்லாமே வந்துருவாங்க. செல்ஃப் டிரைவும் அதே மாதிரி பண்ணலாம். உள்ள ஆக்சிலேட்டர் இருக்குது, நம்ம கார் மாதிரி ஒரிஜினல் ஆக்சிலேட்டர். எவ்வளோ யூஸ் பண்ணலாம்? இல்லை 10 years வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நான் கூட உட்காந்து ஓட்டலாம். இவங்கலாம் குட்டீஸ் தான் இவங்க. அதனால் நல்லா வெயிட் கெப்பாசிட்டிலாம் ஒரு 40 kg வரைக்கும் வெயிட் வலிக்கும். ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த காசு. இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் விவானுக்கு. பட் நம்ம இன்னும் நிறைய மாடல்ஸ் இதெல்லாம் பார்த்து ஃபைனல் பண்ணிக்கலாம். பட் இது ரொம்ப பிடிச்சிருக்கேன். விவானுக்கு ரொம்ப இந்த மாதிரி ஜீப் மாடல் ரொம்ப பிடிக்கும். அவன் எங்கே போனாலும் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ணுறான். பாருங்கள், அவனை ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஜீப் வந்து விமானம் உட்காந்தான் இல்லையா, அது ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா வந்து கொஞ்சம் பெரிய பையன் ஆகிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம்ல. அப் டு எந்த ஏஜ் வந்து அப் டு 10 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா அவங்க சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நடுவு ஏதாவது ரிப்பேர் ஆனால் கூட நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம் சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் நினைக்கிறேன். நான் பார்த்து 15,000 rupees சொன்னேன் சார். ஸ்டார்டிங் வந்து 10, 11, 12, 13 அப்படியே வரிசையாக இருக்கும் உங்களுக்கு. 10லேருந்து ஸ்டார்ட். அப்படியே குட்டி சைஸு, கொஞ்சம் மீடியம் சைஸ், அந்த மாதிரி சைஸ் வேரி ஆகும். கலர்ஸ் என்ன கலர்ஸ்? ரெட், ப்ளூ, ஒயிட், எல்லோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இங்கே டிஸ்பிளே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து தனியாக 2-3 கூட எக்ஸ்ட்ரா கொடுப்பீங்க. எல்லாம் என்ன கலர் வேணும்னாலும் தருவோம் உங்களுக்கு. பைக்கில் கூட பார்த்தீங்கன்னா கேர்ள் பேபிஸ் தனி பைக் அது மாதிரி இருக்குல்ல, அது பாருங்க. அது வந்து கேர்ள் பேபிஸ்க்காக ஸ்கூட்டி மாதிரி மாடல் வச்சுருக்காங்க. பைக்கில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன சார்? 2,500 இருக்கு மேடம். 2,500 ரூபாய். ஆமாம். ஓகே, எது இதுவா? இந்த மாடல் வந்து ஸோ இது வந்து 2,500 வாங்க. இது வந்து 2,500 rupees மாடலு. இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு 11, 12 வரைக்கும் இருக்குது பைக். பார்த்தீங்க இல்லையா, நிறைய எக்கச்சக்கமான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. நாங்கள் வந்து இந்த ஜீப் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் அவங்க ட்ரையலும் எங்களுக்கு காமிச்சிருந்தாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த ரிமோட் ஆக்சஸ் பண்ணி குழந்தை அழகாக வந்து ட்ரைவ் பண்ண வைக்கலாம். அடுத்தது என்னன்னா, இது நீங்கள் ரோட்லேயே கூட நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம அப்பார்ட்மெண்ட்குள்ளே மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் வாக்கிங் பண்ணுற மாதிரி இடம் இருந்ததுன்னா அந்த மாதிரி அந்த தார் ரோட்டில் கூட நம்ம ஓட்டிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வீல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் இவங்க சர்வீஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. அப்படின்றதால ஏதாவது வந்து நம்மளுக்கு ஃபியூச்சர் ரிப்பேர் ஆனால் கூட நம்ம வீட்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அண்ட் இவங்க வந்து டோர் டெலிவரி இருக்குது. பட் அதுக்கு பேமெண்ட் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அது நீங்கள் எதுவாக டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இந்த ஜீப் தான் வந்து செலக்ட் பண்ணிக்க இதை நம்ம வாங்கிட்டு போகிறோம். என்னோட செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து இங்கே ஜீப்பு கார் மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி 2 wheelers-ம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா பைக் மாடலும் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா பேட்டரி ஆப்ரேட்டட் தான். ஸோ குழந்தைக்கு வந்து கார் வேண்டாம் பைக் வேணும்னாலும் இங்கே இருக்குது. என் விவான் குட்டி பாருங்கள், அதில் வரவே மாட்டேன் அப்படின்ட்டான். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளியராக சொல்லிடுறாங்க எப்படி வந்து சார்ஜ் போடணும். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு போன புதுசில் 5 hours சார்ஜ் போடணும். அப்புறம் டெய்லி ஒரு 3 hours போட்டால் போதும். ஒரு 1 hour சாலிடாக நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் நீங்கள் வந்து கொஞ்சம் ரேராக யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நிறைய நேரமே உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு 5 hours வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எவ்வளோ நேரம் ஓடும் ப்ரோ 5 hours போட்டால்? கண்டினியூஸாக ஓட்டினா ஒரு 1 hour ஓடும். ஓகே, எல்லாமே இருக்கா இல்லை அக்சசரிஸ் என்னென்ன வரும்? சார்ஜர், 2 மிரர், ரிமோட். ஓகே, ரிமோட் சார்ஜர் செல் பண்ணுமா? நம்ம AAA சைஸ் பேட்டரி. ஓகே, ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ரிமோட் பார்த்தீங்கன்னா நம்ம AAA சைஸ் பேட்டரி தான். அழகாக போட்டு அழகாக ஸ்மார்ட்டாக யூஸ் பண்ணலாம். இதில் எது ஆப்ஷன் சொல்லுங்கள்? ஃபார்வர்ட், பேக்வேர்டு, ரைட், லெஃப்ட்டு, பிரேக்கு, ஸ்பீடு. ஃபார்வர்டு, பேக்வேர்டு, ரைட்டு, ஃபார்வர்டு, லெஃப்ட்டு. இது என்னது? பிரேக்கு. அப்படி எதனா டவுட் ஆகுதுன்னா இதுலேயே வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க. நான் அங்கேயே எல்லாமே அசம்பிள் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா வீட்டுக்கு வந்து அசம்பிள் பண்ணுறது பெரிய நம்மளுக்கு வந்து வேலையாக இருக்கும். ஏன்னா குட்டியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டம் எனக்கு. ஸோ அவங்கள அசம்பிள் பண்ணி அழகாக கொடுத்துட்டாங்க. அப்படியே நம்ம காரில் வச்சு எடுத்துகிட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு வேணும்னா பாக்ஸ் பீஸாகவும் கிடைக்கும். ஸோ நீங்கள் யாராவது கிஃப்ட் பண்ணுறீங்கன்னா பாக்ஸ் பீஸாகவும் கிடைக்கும். அவங்க அசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து அவங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு போயிடலாம். சரி உட்காரலாம். இரு, அந்த கதை ஓப்பன் பண்ணலாம். டோர் ஓப்பன் பண்ணி தான் உட்காரணும். இரு, அப்பா பொட்டு வைப்பாரு. அவன் காராது எவ்வளோ இதுவாக இருக்கான் பாரு. சரிடா தங்கம், உனக்கு தான் வாங்கினது. தொடக்கணும் இந்த மாதிரி துணியை வச்சு டெய்லி, புரியுதா? கார்ல உட்காந்து மட்டும் ஓட்டக்கூடாது. துணியை வச்சு தொட இந்த துணி வச்சு தொடக்கணும். போதும். டோர் ஓப்பன் பண்ணி விடுங்க, அவனே உட்காருவான். இந்த சைடில் இருக்கு பாருங்க நாபு. அது இது இல்லை ரேவந்த், அது இது பண்ணுமா இங்கே. தள்ளி
இங்கே வாப்பா. இந்த காலத்துல சீனா போல. இங்கே வா. இந்த இது வேறு கதவு இருக்குல்ல, அப்பா சொல்லி தருது. இருக்குல்ல கதவு இருக்குல்ல, வச்சு வரணும். பண்ணி இங்கே வா, திரும்பி வா. அழுத்தி. உட்காந்துக்கோ. ஏறு. கதவு சாத்திக்கா. சாத்தி. மெதுவா வச்சுருவோம். சரி. ஃபார்வர்டு அதை வச்சுருவா. முன்னாடி பின்னாடி போயிட்டு. Doji Papa. ரெண்டு கை வச்சுக்கோ. இவன் ரெண்டு கை வச்சுக்கோ. ஓட்டு வா.